கானா அரங்கநாதன் அவர்கள் இலக்கிய வட்ட தலைவர். அந்த இலக்கிய வட்டத்தை நிறுவியவர் மாமணி அவர்கள். அது மட்டுமல்ல, ஒற்றுமை. அவர்கள் இருவருமே ஆயுள் காப்பீட்டுக் கழகத்திலே பணியாற்றியவர்கள். ஆயுள் காப்பீட்டுக் கழகத்திலிருந்த நட்புறவு என்பது இலக்கிய வட்டம் வரை, முகம் இதழ் வரை தொடர்ந்து வந்திருக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் நம்முடைய அரங்கநாதன் அவர்கள் அதிகாரியாகவும் அவரிடம் பணியாற்றுகின்ற நிலையில் மாமணியும் இருந்தாலும் கூட, மாமணி மீது அரங்கநாதன் அவர்களுக்கு அவருடைய எழுத்தின் மீதும் சிந்தனை மீதும் மிகுந்த ஈர்ப்பும் ஈடுபாடும் உண்டு என்பதனால், அவரும் ஓர் இலக்கியவாதி என்பதனால் இலக்கிய வட்ட தலைவராக தொடக்கத்திலிருந்து இறுதி வரை இருந்திருக்கின்றார்கள். இருவரையும் பிரித்து பார்க்க முடியாது. இருவருமே சாதனையாளர்கள். மாமணி அவர்கள் முகம் இதழை தொடங்கி அதை சிறப்பாக நடத்த வேண்டும் என்று நடத்தி, அதை எந்தவித தொய்வும் இல்லாமல் கொண்டு வந்த ஒரு பெரும் சாதனையாளர். ஓர் இதழ் நடத்துவது என்பது மிக சாதாரணமானது அல்ல. எத்தனையோ பேர், எவ்வளவோ ஜாம்பவான்கள் இதழ்களை தொடங்கி பாதியிலே விட்டுவிட்ட வரலாறுகள் எல்லோருக்கும் தெரியும். ஆனால் முகம் இதழ் 40 ஆண்டு காலமாக தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்றது. அந்த முகம் இதழ் தொடங்குவதற்கு அச்சாரமிட்டவர் பேராசிரியர் ஆயிரா வெங்கடாஜலபதி அவர்கள். அவர்தான் மாமணியை தூண்டி, நாம் ஏன் ஒரு சிறு பத்திரிகை நடத்தக்கூடாது என்று 80களின் தொடக்கத்திலேயே கேட்டு, அதற்கு பிறகு அந்த இதழை, முகம் இதழை அவர் தொடங்கி, அன்றைக்கு கலைஞர் கருணாநிதி நகர் பகுதியிலே குடியிருந்த நம்முடைய சிகரம் செந்தில்நாதன் அவரை போய் பார்த்தார்கள். அப்பொழுது அவர் சிகரம் இதழை நடத்தி கொண்டிருந்தார். அவர் பார்த்து, இப்படி ஒரு இதழ் கொண்டு வந்திருக்கின்றோம் என்று வெங்கடாஜலபதியும் மாமணியும் சென்று அவரோட பாதுகாப்பு. அப்போது அவருடைய விலை 50 பைசா, 16 பக்கம் ஒரு பாரம். பார்த்து பரவாயில்லையே, சிகரம் இதழ் சென்ற மாதத்தோடு தான் நின்றது, அந்த இடத்திலே முகம் உழைத்திருக்கிறது, வாழ்த்துகள் என்று சொல்லி, அது மட்டும் இல்லாமல் உள்ளே சென்று 50 பைசா இதழுக்கு 5 ரூபாய் கொண்டு வந்து கொடுத்து, இது என்னுடைய நன்கொடையாக வைத்துக் கொள்ளுங்கள் என்று கொடுத்தவர் நம்முடைய தலைமை பொறுப்பு ஏற்றிருக்கின்ற சிகரம் செந்தில்நாதன் அவர்கள். மாமணி அவர்கள் பல மேடைகளிலே சொல்லுவார், இந்த வக்கீல்கிட்டையும் டாக்டர்கிட்டையும் பணம் நாம தான் கொடுப்போம், அவங்ககிட்ட ஒரு 10 பைசா திரும்பி நம்ம வாங்க முடியாது. ஆனால் நான் ஒரு வழக்கறிஞரிடம் இருந்தே பணத்தை பெற்றவன் என்று பல கூட்டங்களிலே பேசியிருக்கின்றார். மாமணி அவ்வளவு சிக்கனக்காரர். அதனால்தான் அந்த இதழை அவ்வளவு சிறப்பாக கொண்டு வர முடிந்தது. அதை போலவே நம்முடைய கானா அரங்கநாதன் அவர்கள் பாக்கியலட்சுமி நிதி நிறுவனம் என்ற ஒன்றை தொடங்கி, அதை செம்மையாக நடத்தி, இன்றைக்கு தன்னுடைய சொந்த காலில் நிற்கின்ற அளவிற்கு ஒரு கட்டடமும் உருவாகக்கூடிய அளவிற்கு அதை நிலைநிறுத்தியிருக்கின்றார். ஆண்டுதோறும் இங்கே தான் அதனுடைய பொதுக்குழு கூட்டம் நடக்கும். இருவருமே ஒரே மாதிரியான மனத்திடம் உள்ளவர்கள். நாம் தொடங்கியதை சாதிக்க வேண்டும் என்ற அந்த மனத்திடத்தோடு இருவருமே சாதித்த பெருமக்கள். இருவரும் இறந்தது பிப்ரவரி மாதம். மாமணி அவர்கள் உடல்நலமின்றி வீட்டிலே படுத்து படுக்கையாக இருக்கும்போது பல முறை நம்முடைய அரங்கநாதன் அவர்கள் சென்று பார்த்துவிட்டு வந்திருக்கின்றார். ஒரு முறை என்னிடம் சொன்னார், மாமணி நீண்ட காலம் நம்மோடு இருக்க மாட்டார், அவ்வளவு மோசமாகிவிட்டது என்று அரங்கநாதன் அவர்கள் சொன்னார். இன்னும் 2-3 மாதத்தில் மாமணி அவர்கள் நம்மோடு இருக்க மாட்டார் என்று சொன்னார். ஆனால் என்ன என்றால், அவர் மறைவதற்கு முன்பாக அரங்கநாதன் அவர்கள் மறைந்து விட்டார்கள். பிப்ரவரி மாதம் 10ஆம் தேதி அரங்கநாதன் அவர்கள் அவருடைய நெஞ்சுவலி காரணமாக மறைவேற்றினார். அவருக்கு அந்த 16ஆம் நாள் படத்திறப்பு வைத்த அன்றைக்கு 24ஆம் தேதி நம்முடைய மாமணி அவர்கள் மறைந்து விட்டார்கள். ஆக அவர்கள் இருவருக்குமே
ஒத்த உணர்வு. அந்த உணர்வின் காரணமாக அவர்கள் இருவருமே ஒன்றாகவே பயணித்தவர்கள், ஒன்றாகவே மறைந்தவர்கள். அவருக்கு நினைவேந்தல் நிகழ்ச்சி நடத்தி கொண்டிருக்கிறோம். மாமணியும் நாங்களும் இந்த தூய்மை இயக்கம் என்ற எக்ஸ்னோராவின் அமைப்பு கிட்டத்தட்ட 25 ஆண்டுகளாக KK நகர் 11வது செக்டாரிலே செயல்பட்டு கொண்டிருக்கிறது. எங்களுக்கு முன்னெல்லாம் அங்கே வந்திருந்தவர் மாமணி. நாங்களெல்லாம் 1982 தான் வந்தோம். அதற்கு முன்பு அங்கே வந்திருந்தவர் மாமணி அவர்கள். அவரை பற்றி சொல்ல வேண்டும் என்றால் எனக்கும் அவருக்கும் இருக்கக்கூடிய நெருக்கமான நட்பு. அவர் அந்த இடத்தினுடைய அந்த என்டையர் KKNனுடைய தூய்மைகள் எப்படி இருக்க வேண்டும் என்றெல்லாம் அவர் பல விஷயங்கள் பேசுவார். தினமும் நானும் அவரும் சந்தித்துக் கொள்வோம். நான், நரேந்திரன், முருகையன் அவர்களெல்லாம் தினமும் சந்தித்து கொண்டு அந்த இடத்தை, அந்த நகரத்தை எப்படியெல்லாம் முன்னுக்கு கொண்டு வர வேண்டும் என்றெல்லாம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதத்தை சொல்லிக் கொடுப்பார்கள். ஒவ்வொரு இடத்துக்கும் அந்த வயதிலும் தானும் கூட வந்து எல்லாரையும் பார்ப்பார்கள். அவரை பற்றி குறிப்பிட்டு ஒரே ஒரு வார்த்தையை நான் சொல்ல வேண்டும் என்றால், 82க்கு முன்பாடு அந்த ஹவுசிங் போர்டு அலாட் பண்ணாங்க எல்லாருடையும். அப்போ அங்கே அலாட் பண்ணவங்களுக்கு பூரா எல்லாம் வந்து சின்ன சின்ன தொழில் செய்து தன்னை வளர்த்து கொள்ளக்கூடிய மிக சாதாரணமான மக்கள். அவர்களுக்கெல்லாம் அலாட்மெண்ட் நடந்து சில நாட்கள் கழித்து கிட்டத்தட்ட ஒரு 3-4 வருடங்கள் அவர்கள் வீடு கட்டவில்லை என்றவுடன் ஹவுசிங் போர்டுலேருந்து ஒரு லெட்டர் ஒன்று அனுப்பிச்சிட்டாங்க. நீங்கள் வந்து இந்த இடத்துக்கு இன்னும் ஒரு இடத்துக்குள் கட்டவில்லை என்றால் இந்த ஹவுசிங் போர்டு திரும்பி எடுத்து வேறு ஒருவருக்கு அலாட் செய்துவிடும் என்ற ஒரு பரிந்துரை ஹவுசிங் போர்டில் நடந்தது. இதை எப்படியோ உணர்ந்த நமது மாமணி அவர்கள் ஹவுசிங் போர்டு ஆஃபீஸுக்கு ஆஃபீஸுக்கு சென்று ஒவ்வொருத்தருடைய அலுவலக அட்ரஸ், அவருடைய வீட்டு அட்ரஸையும் எழுதி போஸ்ட் கார்டில் அவர்களுக்கு ஒரு லெட்டர் எழுதுவார். உங்களுக்கு இந்த இடம் அலாட்டாக இருக்கிறது, இதை நீங்கள் இன்னும் ஒரு இடத்துக்குள் கட்டவில்லை என்றால் இந்த இடம் திரும்பி ஹவுசிங் போர்டு எடுத்துக்கொண்டு விடும் என்று சொன்ன காரணத்தால் பலர் தன்னால் முடிந்ததை வந்து ஒரு சின்ன அளவிலாவது ஒரு வீடு கட்டி அதை தன்னிடத்தில் தன்னதாக ஆக்கி கொண்ட ஒரு மிக மாமனிதர். மிகப்பெரிய விஷயம் இது. யார் போய் அப்போல்லாம் நடந்து தான் போனோம் பில்லருக்கு போகிறதுனாக்க. அந்த மாதிரி ஒரு இந்த காலகட்டத்தில் ஒவ்வொருத்தருக்கும் தகவல் சொல்லி நீங்கள்லாம் வந்து பண்ணுங்க அப்படின்னு சொல்லக்கூடியவர். எங்கள் 11th செக்டார் அண்டு KK நகரை பொறுத்த வரைக்கும் நிறைய இடங்களில் எக்ஸ்னோரா வந்து என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறதான் சொல்லி இன்றைக்கி தெரிஞ்ச அம்மன் கோயில் பஸ் ஸ்டாப் ஆகட்டும் அல்லது இந்த பத்மசேஷத்தில் ஆகட்டும் இதெல்லாம் கொண்டு வந்து அவர் 9வது செக்டார் கிரவுண்டு போன போது அது மாதிரி மற்ற செக்டாருடைய பூங்காக்கள்லாம் போகக்கூடாது, இதெல்லாம் வந்து தடுத்து நிறுத்தி 11வது செக்டார் போன்ற அந்தந்த பார்க்குகள்லாம் அப்படியே இருக்குங்கிறதுக்காக எவ்வளோ அவருக்கு வந்து இடைஞ்சல்லாம் வந்தது. இப்படி பண்ணுற அளவுக்கு ஒரு தன்னையும் வருத்தி கொண்டு இந்த சொசைட்டிக்காக நாம் வாழும் இடத்துக்காக செய்ய வேண்டும் என்ற மிக நல்ல உள்ளம் கொண்ட அந்த ஆத்மாவுக்கு எல்லாம் வல்ல இறைவன் சார்பாக எங்களுடைய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.